ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? மணிமேகலை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல அத்தியாயம் 18 நம்ம பார்க்க போறோம். மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. அது நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. ஆக்சுவலா நம்ம பகவத்கீதையில 18 அத்தியாயம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கறது அத்தியாயம் 18, கடைசி அத்தியாயம் நம்ம பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது பகவத்கீதை ஒரு 5 விஷயங்கள், அதாவது பகவானை பத்தி, அப்புறம் ஜீவா, பிரகிருதி, அதாவது முக்குணங்கள் பத்தி, அதுக்கப்புறம் வந்து காலா டைம் பத்தி, அதுக்கப்புறம் கர்மா, நம்ம என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அதெல்லாம் பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். பக்தி தான் உயர்ந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஒரு மேனுவல். ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசியமான நாலேஜ் இல்லைங்களா? ராஜவித்யா, ராஜகுக்யம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சோல், உடல் அல்ல ஆத்மா அப்படின்ற விஷயமும் நமக்கு புரிய வந்தது 2வது அத்தியாயத்துல இருந்து இல்லைங்களா? அப்போ நம்ம ஆத்மா நித்தியமானது, அதற்கான செயல்களை நம்ம ஈடுபடணும் அப்படின்றது நம்ம பார்த்தோம். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு அத்தியாயம் 18. இதுலயும் பார்த்தீங்கன்னா பகவான் வந்து இது வரைக்கும் கொடுத்த எல்லா நாலேஜையும் கண்டென்ஸ்டா கொடுத்திருப்பாங்க. அதாவது கர்மயோகா பத்தி, அப்புறம் ஞான யோகா, பக்தி யோகம், இதெல்லாமே கொடுத்திருப்பாங்க. அதுவும் இல்லாம குணங்கள்ல உள்ளவங்க என்னென்ன நிலைப்பாட்டுல இருக்காங்க அப்படின்றத வந்து பகவான் வந்து நம்மளுக்கு உபதேசம் கொடுத்திருப்பாங்க. அப்புறம் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, நம்மளாலதான் ஒரு செயல் நடக்குது அப்படின்னு. இல்ல, அதற்கு வேறு சில காரணங்கள்லாம் இருக்கு. அதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறதன் மூலியமா நம்மளுக்கு இன்னொரு விஷயம் என்ன புரிய வருது, நம்ம கிட்ட இருக்க அந்த ஃபால்ஸ் ஈகோ, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களும் செஞ்சா கூட அந்த எண்ணம் நம்ம கிட்ட இருந்து கம்ப்ளீட்டா எராடிகேட் ஆயிடுது இல்லைங்களா? அப்போ நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுக்கிட்டது நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில நம்ம அதை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில அது என்னைக்கு பிரதிபலிக்குதோ, பகவத்கீதையில பகவான் சொன்ன உபதேசங்கள், அன்னைக்குதான் நம்ம பகவத்கீதையை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்கான அர்த்தம் ஆகுது. சரிங்களா? நம்ம இன்னைக்கு 18வது அத்தியாயத்துல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுல மொத்தமா 2 சாப்டர்ஸ் வந்து ரொம்ப பெருசு. ஒன்னு 2வது அத்தியாயம், இன்னொன்னு 18வது அத்தியாயம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். மங்களாச்சரணம் வச்சிருந்தாங்க. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर उन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी विषमानुस्ते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माताजी, थैंक यू सो मच. हरे कृष्ण माताजी. 18.1.
ओम श्री परमात्मने नमः। मोक्ष संन्यास योगः अष्टादशोऽध्यायः। अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश पृथक् केशि निषूदन। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு வந்து பகவான் கிட்ட கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? அதாவது தியாகம் சந்நியாசம் இதோட நோக்கம் என்ன அப்படின்றத அர்ஜுனருக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆசை. சரிங்களா? நீங்க கேசி அசுரன் சொல்றாங்க இல்லைங்களா? கேசி அப்படின்றது குதிரை அசுரன். சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்க? பகவான் வந்து அந்த கேசி அசுரனை அழிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட உள்ள இந்த சந்தேகம் அப்படின்ற அசுரனை பகவான் அழிக்கணும் அப்படின்ற ஒரு முறையில என்ன சொல்றாங்க? கேசி அசுரன் அசுரனை கொன்றவரே அப்படின்றத சொல்றாங்க. ஒவ்வொரு அசுரனுக்கும் ஒரு ஒரு குணங்கள், நம்மளுக்கு பக்தியில வந்து முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிற குணங்கள்லாம் இருக்கிறீங்களா, அந்த குணங்களை வந்து சம்பந்தப்படுத்தி பார்ப்பாங்க. சரிங்களா? இப்ப கேசி அசுரன்றவங்கள நம்மளோட மனதில் உள்ள ஐயங்களுக்கு சம்பந்தப்படுத்தி பார்க்கிற மாதிரி எல்லா அசுரர்களுக்கும் ஒரு ஒரு குணங்களை வந்து சம்பந்தப்படுத்தி பார்ப்பாங்க. சரிங்களா? அது வந்து நிறைய வந்து நம்ம போக போக நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் புலன்களின் அதிபதியே அப்படின்றது சொல்றாங்க. புலன்களோட அதிபதி யாரு? பகவான் கிருஷ்ணர். ஏன்னா நம்ம புலன்களை தான் கட்டுப்படுத்தணும், அதாவது இந்த ஜட உலகத்தில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப புலன்களின் அதிபதி கிட்டதான் நம்ம புலன்களை சரணம் அடைய செய்யணும் இல்லைங்களா? அப்போதான் அது என்ன பண்ணாது? ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள்ல அது தன்னை ஈடுபடுத்திக்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.2. श्री भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्मफलत्यागं प्राहुस्त्यागं विचक्षणाः। हरे कृष्णा। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதே தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். அப்போ சந்நியாசம் அப்படின்றது ஜட விஷயங்களிலிருந்து நம்ம டிட்டாச்மெண்டா இருக்கோம் இல்லைங்களா, அதுல இருந்து நம்ம விலகி இருக்கோம் இல்லைங்களா, அது சந்நியாசம். எல்லா செயல்களின் பலன்களையும் எதையுமே நம்ம பலன் நோக்கு செயல்களை செய்யாம பலனை எதிர்பார்க்காத செயல்களை செய்யறது, பலனை எல்லாம் யாருக்கிட்ட நம்ம அர்ப்பணிக்கிறோம்? பகவான் கிட்ட. அது தியாகம் அப்படின்றத பகவான் இங்க நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. மாதாஜி 18.3. त्याज्यं तोषवदित्येके कर्म प्राहुर्मनीषिणः यज्ञदान तप कर्म न त्याज्यमिति चापरे। हरे कृष्णा। எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பலநோக்கு செயல்களை அதை வந்து தோஷமா எண்ணி என்ன பண்ணிடணும்? பலன் எதிர்பார்த்து செய்யற செயல்கள் எல்லாத்தையும் துறக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து. இன்னொன்னு வந்து நம்ம செய்யக்கூடிய யாகம், தானம், தவம். ஏன்னா நம்ம நேற்றுக்கு இதை பத்தி நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? குணங்களின் நிலைப்பாடோட நம்ம இந்த 3 விஷயங்கள் நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அப்ப இந்த விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்? அவசியம் நம்ம செய்யணும். ஒரு மனிதனா நம்ம இருக்கும் பட்சத்துல நமக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டியா நம்ம என்ன பண்ணணும்? இந்த யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்ம என்னைக்குமே கைவிடாம நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றது சில பேர் சாதுக்கள் கூறுகின்றனர் நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.5. यज्ञदान तप कर्म न त्याज्यं कार्यमेव तत् यज्ञो दानं तपश्चैव पावनानि मनीषिणाम्। हरे कृष्णा। யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. அப்ப எதுக்காக நம்ம இதை 3த்தையும் செய்யணும்? நம்மள தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக. சரிங்களா? அதாவது கலியுகத்தோட தவம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறது, ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது. தானம் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம அவசியம் எல்லா விதமான தானங்களையும் நம்ம, அதுவும் இல்லாம நல்ல நல்ல காரியங்கள்லயும் அதுலயும் நம்மளை ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத பார்க்கணும். யாகங்கள் இதுலயும் நம்மள சம்பந்தப்படுத்திக்கணும். இதெல்லாம் எதற்காக செய்யறோம்? அதாவது நம்மள தூய்மைப்படுத்திக்கிறதுக்கு. பல ஜென்மங்களா நம்ம கிட்ட நிறைய டர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்மள்கிட்ட போகணும் அப்படின்னா இந்த செயல்கள் மூலியமா நம்ம என்ன பண்ண முடியும்? தூய்மை அடைய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.6. एतान्यपि तु कर्माणि संगं त्यक्त्वा फलानि च
कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मतमुत्तमम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. அதாவது நம்ம என்ன செய்யணும்ன்றத சொல்லியாச்சு. யாகம் தானம் தவம் கண்டிப்பா என்னைக்கும் கைவிடக்கூடாது. அது எதற்காக செய்யணும்? ஆத்மாவை பியூரிஃபை பண்றதுக்காக, நம்மளை தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக நம்ம அவசியம் செய்யணும். அதையும் எப்படி செய்யணும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. பற்றுதல் இன்றி நம்ம செய்யற அந்த யாகம் தானம் தவிர பற்றுதல் இல்லாம, பலனை எதிர்பார்க்காமல், நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு இந்த ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்றத எதிர்பார்க்காமல் நம்ம செய்யணும். கடமையா, இதை நம்ம ஒரு கடமையா நம்ம செய்யணும் அப்படின்றத பகவான் நமக்கு இங்க உபதேசம் கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இதுல பாத்தீங்க என்ன என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 18.7, 18.8, 18.9 3 ஸ்லோகங்களையும் வந்து குணங்களின் அடிப்படையில இவங்க எப்படி செய்வாங்க, இந்த 3 விஷயம் பாத்தீங்கன்னா இக்னோரன்ஸ்ல உள்ளவங்க, அதாவது தமோ குணத்துல உள்ளவங்க அறியாமையினால, சரிங்களா, நன்மை தீமை தர்மம் அதர்மம்லாம் தெரியாம அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட யாகம் தானம் தவம் இதெல்லாம் வந்து செய்வாங்க. அதே பேஷன்ல உள்ளவங்க பலனை எதிர்பார்த்து செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பயத்தினால, இதெல்லாம் செய்யல அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துருமே அப்படின்னு ஒரு பயத்தினால அவங்க செய்வாங்க. ஆனா சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி பண்ணுவாங்க, தன்னோட கடமையா நினைச்சு இந்த 3 விஷயங்களும் அவங்க செய்வாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.13 14 13 14 மாதாஜி ரெண்டுமே. பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோத மே சாங்கியே கிருதாந்தே प्रोक्तानि सिद्धये सर्व कर्मणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथग्विदं विविधाश्च पृथक् चेष्टा दैवं चैवात्र पंचमम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலம் பொருந்திய பிள்ளைகளுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். செயலுக்கான இடம் உடல் பார்த்தோம் இல்லைங்களா, சேத்திரம், செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள், ஒரு செயலை செய்யறோம்னா புலன்கள் தேவை இல்லைங்களா, நம்ம ஒரு பிரசாதம் எடுத்துக்கணும்னாலும் புலன் தேவை. அதே மாதிரி பலதரப்பட்ட முயற்சிகள், நம்ம செய்யக்கூடிய விஷயங்களுக்கான முயற்சிகள், நம்ம அடையணும்னு நினைக்கிற விஷயத்துக்கான முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும் அப்படின்றத பார்க்கிறோம். ஒண்ணு நம்மளோட உடல், செய்பவன் ஆத்மா, புலன்கள், அப்புறம் என்னது பலதரப்பட்ட முயற்சிகள். இது எல்லாமே ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. இறுதியாக பரமாத்மா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்ங்களா. அப்ப பகவானோட அனுமதி இல்லாம எந்த ஒரு செயலுமே நடக்காது அப்படின்றத நம்ம இங்க இருந்து புரிஞ்சுக்கிறோம். பகவான் வந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அப்படின்றத பார்க்கிறோம். இந்த 5 விஷயங்களும் ஒரு செயல் நடக்கிறதுக்கு கண்டிப்பா காரணமா இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.16 தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் து யஹ பஷ்யத்ய கிருத புத்தித்வாத் நச பஷ்யதி துர்மதிஹி. ஹரே கிருஷ்ணா. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம், சரிங்களா. பகவான் ஒருத்தவங்க இல்லைன்றத நினைச்சுக்கிட்டு தன்னோட இஷ்டப்படி செய்யறாங்க இல்லைங்களா, தன்னாலதான் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணம், தன் விருப்பப்படி தர்மமோ அதர்மோ அந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்துல அவங்க என்ன செய்யல, சரியான விஷயங்களை அவங்க உள்ளது உள்ளபடி அவங்களால எடுத்துக்க முடியல அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.18 ஞானம் கேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரக. ஹரே கிருஷ்ணா. 18.18 என்ன பகவான் உபதேசம் கொடுத்திருக்காங்கன்றத பார்க்கலாம். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகியவை 3 செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3 செயலை உண்டாக்குபவை அப்படின்றத பார்க்கிறோம், சரிங்களா. நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அறிவு ஞானம் வேணும் இல்லைங்களா. அறியப்படும் பொருள், அதான் இந்த நம்ம இப்போ ஒரு பொருள் இருக்கு, ஒரு ஸ்வீட்டே இருக்கு அப்படின்னா அது வந்து ஸ்வீட்ன்றது தெரிஞ்சுக்கிறது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அறிபவன் ஆத்மா, இது 3 வந்து செயலை தூண்டுபவை, சரிங்களா. அதுக்கப்புறம் புலன்கள் அதை சுவைக்குது இல்லைங்களா. செயல் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அந்த செயல் அந்த ஆக்டிவிட்டி, செய்பவன் ஆத்மா ஆகிய 3 செயலை உண்டாக்குபவை அப்படின்னு நம்ம
பார்க்கிறோம். அப்ப செயலை தூண்டுபவை 3 விஷயங்கள், செயலை உண்டாக்குபவை. பார்த்த உடனே ஒரு விஷயத்த நமக்கு ஆசை ஏற்படுது இல்லைங்களா? அதற்கு இந்த 3ம் வேணும். அந்த செயலை நம்ம அடையிறோம் இல்லைங்களா? நம்ம ஆசைப்பட்டதை அடையிறோம் இல்லைங்களா? அதற்கு இந்த 3 விஷயங்களும் தேவை அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த எல்லா விஷயங்களும் அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், புலன்கள், செயல் செய்பவன் இதெல்லாம் முக்குணங்கள் உள்ளவங்க எப்படி எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் இனி வர சில ஸ்லோகங்கள்ல. மாதாஜி 18.19, 20, 21. 21. Okay. ज्ञानं कर्म च कर्ता च त्रिदैव गुणभेदतः प्रोच्यते गुणसंख्याने यथा वच्छृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावमव्ययमीक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकं पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथग्विदान् वेत्ति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं राजसम. हरे कृष्ण. 22 माताजी 22 படிச்சிட்டா? அவசியம். यत्तु कृष्णवदे कस्मिन् कार्ये सक्तमहैतुकम् अतत्वार्थवदल्पं च तत्तामसमुदाहृदम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப 3 வகையான குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் 3 வகையாக உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் செயலை செய்ய தூண்டுபவை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம 18.20 ஸ்லோகங்கள்ல அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது 20, 21, 22 இது மூலம் வந்து சத்தகுணம், ரஜகுணம், தமோகுணத்தில் உள்ளவங்களுடைய அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். 18.20ல உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிந்திருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்கிறோம் நிறைய மனிதர்கள்லாம் இருக்கும், நிறைய உயிரினங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? மரம், செடி, கொடி, அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அப்போ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நிறைய விலங்குகள் பார்க்கிறோம், பறவைகள் பார்க்கிறோம், மனிதர்கள்ல நிறைய வித்தியாசங்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப பிரிக்கப்பட்ட விஷயமா நம்ம பார்க்கிறோம். அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக, ஆனா யார் ஒருத்தவங்க ஆன்மீக இயற்கை அப்படின்போது ஆத்மாவா பார்க்கிறாங்களோ, எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ ஆத்மாவா, என்ன உயிர்வாழிகள் எல்லாரையுமே ஆத்மாவா யார் ஒருத்தவங்க பார்க்கிறாங்களோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். அதை நம்ம பார்த்தோம் 5வது அத்தியாயத்துல பண்டிதா சம தர்ஷன அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எல்லாரையும் எப்படி பார்ப்பாங்க? சமமா பார்ப்பாங்க. அதாவது பிராமணர்கள, அதே வந்து நாய், பூனை, அதே நாயை உண்பவன், இவங்க எல்லாருமே ஒரு அறிவுடையவங்க எப்படி பார்ப்பாங்க? சமமா பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எதனால? ஆத்மாவை பார்க்கிறாங்க, எல்லார்கிட்டயும் பரமாத்மா இருக்கிறதவங்க பார்க்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி அறிவோட யார் இருக்காங்களோ, அந்த மாதிரி குணத்தோட யார் இருக்காங்களோ அவங்க சத்துவகுணம் அப்படின்றத பார்க்கிறோம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதே டிஃபரன்ஸை வச்சு கணக்கிடுறது. சரிங்களா? அனிமல்ஸ் எல்லாம் வேற, நம்மளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நம்மளும் அந்த பரிமாணத்தில் இதுலதான் வந்திருக்கோம் இல்லைங்களா? பரிமாணம்ன்றதை விட அதெல்லாம் தாண்டிதான் நம்ம வந்திருக்கோம். மனித பிறவின்றது இது அக்வாட்டிக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ டிஃபரன்ஸோட பாக்குறவங்க எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத பார்க்கிறாங்க. ஆத்மாவா பார்க்காம அவங்க என்ன பார்க்கிறாங்க? இந்த மெட்டீரியல் விஷயமா அவங்க பார்க்கிறாங்க. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க ஏதோ ஒண்ணு நினைச்சுப்பாங்க, இல்யூஷன்ல இப்படிதான் இருக்கும் அப்படின்னு, அதுலயே அவங்க பற்றுதல் கொண்டு அதுவே உண்மை நினைச்சு உண்மையான தாத்பரியத்தை அவங்க என்னைக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சியே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க தமோகுணத்தில் உள்ள அறிவு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.20, 23, 24, 25. நியதம் சங்கரஹிதம் அராகத்வேஷதக்ருதம் அஃபலப்ரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகமுச்யதே யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனः क्रियते बहुलायसं तद्राजसमुदाहृतम् अनुबन्धं चयं हिंसाम् अनवेक्ष्य च पौरुषम्
मोहादारभ्यते कर्म यत्तत् तामसमुच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். இப்ப நம்ம பார்த்தது அறிவு. இப்ப நம்ம பார்க்க போறது செயல்கள் எப்படி இருக்கும், முக்குணங்கள் அடிப்படையில செயல்கள் எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகின்றதுன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஒழுங்குபடுத்தப்பட்டுன்னும் போது தர்மத்தின் வழியில அது இருக்கும், தர்மத்தை சார்ந்து இருக்கும். ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி, அதே மாதிரி அவங்க செய்யற செயல் மீது அவங்களுக்கு பற்றுதலும் இருக்காது, விருப்பு வெறுப்பும் இருக்காது. இப்ப அர்ஜுனருக்கு அதுல போர் பண்றதுல விருப்பம் இல்லை அப்படின்னாங்க இல்லைங்களா? இருந்தாலும் பகவானுக்காக, தர்மத்துக்காக, சத்திரியன்ற கடமைக்காக, அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டிக்காக அவங்க என்ன பண்றாங்க, அவங்க போர் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப பலனை விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம தன்னோட கடமையா நல்ல செயல்களை அவங்க செய்யும்போது அவங்க எந்த குணத்துல இருக்காங்க, அவங்களோட செயல் என்ன மாதிரி குணத்துல இருக்கு, சத்துவ குணத்தில் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகிறது அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நிறைய ஆசைகள், எண்ணற்ற ஆசைகளா நம்ம பார்க்கிறோம். அதை திருப்தி செய்யறதுக்காக பெரும் முயற்சியை நம்ம வாழ்க்கையில பண்ணிட்டே இருப்போம் இல்லைங்களா? அதுவும் அகங்காரத்தோட தான் தான் அந்த விஷயத்த அடையிறோம், தன்னாலதான் அது அடைய முடியும் அப்படின்ற ஒரு அகங்காரமும் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய இருக்கும்போது அது என்ன குணத்துல வருது, ரஜோ குணத்தின் செயல்களா வருது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயலை தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். ஒரு செயல் அதனால மத்தவங்களுக்கு கெட்டது நடக்குது, கஷ்டம் கொடுக்குது அப்படின்ற பட்சத்திலயும் அதை என்ன செய்வாங்க, சிலவங்க செய்வாங்க இல்லைங்களா? இப்ப பார்த்தோம்னா திருதராஷ்டிரர் என்ன பண்றாங்க, பாண்டவர்களுக்கு கொடுக்கல இல்லைங்களா? அதற்காக நிறைய என்ன பண்றாங்க, அவங்க தன்னோட பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு நிறைய செயல்கள் அவங்க செய்யறாங்க இல்லைங்களா? அப்போ எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து இந்த மாதிரி யாரோட செயல்கள்லாம் இருக்கோ அது தமோ குணத்தின் செயல்கள் நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.26, 27, 28. முக்த சங்கோ நகம் வாதி கிருத்யுத்சாக சமன்விதः சித்ய சித்யோ நிர்விகார கர்த்தா சாத்விக உச்சதே ராகி கர்ம பல பிரேப்சு லுப்தோ ஹிம்சாத்மகோ சுச்சிः ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः அயுக்த பிராகிருத சப்த ஷட்டோ நைஷ்கிருதிகோ லசः விஷாதி தீர்க்க சூத்ரி சகர்த்தா தாமச உச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப முக்குணங்களின் அடிப்படையில செயலாளி, அதாவது செயல்களை செய்யறவங்க அவங்களை எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்போ எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகங்கள்லாம் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். திரும்ப திரும்ப ஆழ்ந்து நம்ம படிக்கும்போது இதுல குறிப்பிட்ட விஷயங்கள்ல நம்ம கிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்து என்ன பண்ணணும், நம்ம அதை சரி பண்ணிக்கணும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்தில் உள்ளதை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும். பகவான் சொன்ன உபதேசம் படி சத்துவகுணத்தில் உள்ளதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரதுக்கு நம்ம பிரயத்தனம் பண்ணணும். அப்படின்ற பட்சத்துல இப்ப நம்ம பார்க்கறது என்னது, சத்துவ குணத்தில் உள்ள செயலாளி எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, குணங்களோட தொடர்புலாம் இல்லாம அந்த தாக்கம் இல்லாம அகங்காரமின்றி உற்சாகமாக மன உறுதியுடன் அவங்க எந்த ஒரு செயல், ஏன்னா கண்டிப்பா நல்ல நல்ல விஷயங்கள் தான் செய்வாங்க இல்லைங்களா சத்துவகுணத்தில் உள்ளவங்க, அதை எப்படி செய்வாங்க, உற்சாகமா மன உறுதியோட அதை கண்டிப்பா நல்லபடியில செஞ்சு முடிக்கணும்ன்ற மன உறுதியோட வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றார்களோ அவர்கள் சத்துவகுணத்தின் செயலாளி என்று கூறப்படுகின்றனர் பார்க்கிறோம். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டு அந்த பலனை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப ரஜோகுணத்தின் செயலாளி எப்படி இருப்பாங்க, தனது உழைப்பின் பலன்களின் பற்றுதல் கொண்டு,
அவங்க என்ன ஏர்ன் பண்றாங்களோ, என்ன அடையறாங்களோ அது மேல என்ன இருக்கும், உங்களுக்கு பற்றுதல் இருக்கும். அந்த பலனை அனுபவிக்க விரும்பி அதை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ ஒரு யாகம் பண்றாங்க அப்படின்னா அதற்கான பலனை அவங்க அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பேராசையோடையும் இருப்பாங்க, அப்புறம் எப்பயும் பொறாமையோடும் இருப்பாங்கன்ற பக்கம். தூய்மையானவங்களா இருக்க மாட்டாங்க. அப்புறம் இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுவாங்க. கிடைச்சதுன்னா சந்தோஷம், கிடைக்கலன்னா துக்கம். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடோடு இருக்கிற செயலாளி ரஜோகுணம் அப்படின்னு தான் பார்க்கிறோம். எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமானிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 18.29, 30, 31, 32. बुद्धेर्भेदं घृतेश्चैव गुणतस्त्रिविधं शृणु प्रोच्यमानमशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्ममधर्मं च कार्यं च कार्यमेव च अयतावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्ममिति या मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतांश बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப முக்குணங்களின் அடிப்படையில் நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது எப்படி இருக்கும்ன்றத நம்ம பார்ப்போம். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். இது பாத்தீங்கன்னா தெளிவா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? செய்யத்தக்கது பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், செய்யத்தகாதது ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயம், பயப்படத்தக்கது அதர்மம் செய்ய பயப்படுவாங்க, பயப்படத்தகாதது தர்மம் பண்றதுக்காக என்னைக்கும் பயப்பட மாட்டாங்க, பந்தப்படுத்துவது ஜட உலகத்தில் உள்ள ஆசைகளை தன்னை ஈடுபடுத்திக்கும் போது, விடுதலை செய்வது பக்தி. அப்படி இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவங்க தெளிவா இருக்கும்போது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும் நம்ம பார்க்கிறோம். பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தர்மம் அதர்மம் இதெல்லாம் அவங்களுக்கு அந்த அளவு ஒரு புரிதல் இருக்காது. அப்படின்ற பட்சத்துல எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றதுலயும் அவங்களுக்கு ஒரு சரியான புரிதல் இருக்காதுன்னு நம்ம பார்க்கிறோம். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 18.33, 34, 35. கிருத்யா யயா தாரயதே மனப்பிராணேந்திரிய கிரியாः யோகேனாவ்யபிசாரிண்யா கிருதி சா பார்த்த சாத்விகி யயா து தர்ம காமார்த்தான் கிருத்யா தாரயதே அர்ஜுன பிரசங்கேன பலாங்காங்க்ஷி கிருதி சா பார்த்த ராஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷாதம் மதமேவ ச ந விமுஞ்சதி துர்மேதா கிருதிஹி சா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இப்ப நம்ம பார்க்க போறது மன உறுதி. அதுவும் ரொம்பவே டிட்டர்மெண்ட். அதாவது நம்ம மன உறுதியோட இருக்கணும். பக்தி சேவையில ஈடுபட்டு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா உடனே பக்திக்கும் அதுக்கும் சம்பந்தப்படுத்தி என்ன பண்ணிடக்கூடாது, அதை நம்ம விட்டுடக்கூடாது. கஷ்டத்திலயும் என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும் இல்லைங்களா. குந்தி மகாராணியோட பிரேயர்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க, பகவானே நீ கஷ்ட காலங்கள்ல எங்களோட இருந்த, இப்ப நாங்க எல்லாமே நல்லா இருக்கும்போது எங்களை விட்டு போறியே அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்களோட இருக்கணும், ஆனால் நீ எங்களுக்கு கஷ்டத்தை கூட நீ எங்களுக்கு எப்பயுமே கொடு, ஆனா நீ எங்களோட இருக்கணும், நாங்க எப்பயுமே உன்னையே நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற பிரேயர்ஸ் ரொம்ப உயர்ந்ததா நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப மன உறுதின்றது ரொம்பவே முக்கியம். பக்தி மார்க்கத்துல நம்ம வரும்போது என்னைக்கும் என்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் பிரகலாத் மகாராஜ் மாதிரி நம்ம என்ன பண்ணிடு, அதாவது அவங்க எப்படி டிட்டர்மெண்டா இருந்தாங்களோ அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும். என்னைக்கும் அதுல நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, பக்தியில இருந்து நம்ம விலகிடக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம இருக்கிறது ஜட உலகம். கொஞ்சம் இந்த
சத்சங்ல இருந்து விலகி இப்படி நம்ம கொஞ்சம் வெளியில போனாலே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் என்ன பண்ணும், இந்த மாயை ஜட உலகத்தில் உள்ள ஆசைகளை நம்மள இழுத்துடும் இல்லைங்களா. அப்படின்னும் போது மன உறுதின்றது ரொம்பவே முக்கியமான, அதுவும் இந்த கலிகாலத்துல ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். அப்போ நம்ம 18.33ல என்ன பார்க்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும் அப்படின்றத பார்க்கிறோம். உடைக்க முடியாது, என்னைக்கும் உடைக்க முடியாத பக்தி, அதாவது அசைக்க முடியாத பக்தி. பிரகலாத் மகாராஜை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எப்பயுமே அது அது ஒரு சாதாரண ஒரு சரித்திரமா பார்க்காம எவ்வளவு கஷ்டத்திலையும் அவங்க என்ன பண்ணாங்க, பகவான் மேல அன்பும் நம்பிக்கையும் வச்சிருந்தாங்க இல்லைங்களா, பக்தியோட. அதே மாதிரி ஜட உலகத்துல எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளும் என்ன பண்ணணும், பகவான் மேல நம்பிக்கையோட பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதுதான் பிரகலாத் மகாராஜ் கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கிற முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா. அப்ப உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும். யோக பயிற்சி நம்ம நிறைய யோகங்கள் பண்றோம். இப்ப நம்ம பகவத்கீதையில என்னென்ன யோகங்கள் கத்துக்கிட்டோம், கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், அஷ்டாங்க யோகம் வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்ப யோக பயிற்சியால், ஆனா பிரதானம் பக்தி யோகம். யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், பக்தியின் மூலியமா நிலையாக பாதுகாக்கப்படணும். அப்புறம் மனம், அதுதான் ஏன்னா பக்தி பண்ணும்போதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நிலைய ஆன்மீகத்துல இருக்க முடியும். அப்ப அதுக்கு மன உறுதி அவசியம். அப்புறம் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான, சரிங்களா, நம்மளோட மனத்தை கட்டுப்படுத்துது. ஜட விஷயங்களுக்கு போகாம பகவான் மேல நம்ம மனம் இருக்கணும் இல்லைங்களா. நம்மளோட வாழ்வு புலன்கள் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. பக்தியின் மேல பகவான் மேல அதை வச்சிருக்கணுமே தவிர இந்த நிரந்தரமற்ற பொருள் உலகத்திற்கு அதை போகாம பாத்துக்கிற மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்தது அப்படின்றத பார்க்கிறோம். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம்பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகைய மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ ரஜோகுணத்தில் உள்ளவங்க இந்த ஜட உலக ஆசைகள்ல அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப அறம்பொருள் இன்பம் வீடு அப்படின்ற விஷயத்துல அறம்ன்றது அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டி. சரிங்களா. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது, அவங்க ஒரு அவங்களோட தர்மத்தின்படி அவங்க வாழ்க்கை வாழறாங்க, அது அறம். அதனால அவங்களுக்கு பொருள் கிடைக்குது. அந்த பொருளின் மூலியமா அவங்க என்ன பண்றாங்க, இன்பத்தை அனுபவிக்கிறாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் மோட்சம் அப்படின்ற ஒரு விஷயமும் உண்டு. ஆனா ரஜோகுணத்தில் உள்ளவங்க இந்த மூணுத்துல மட்டும்தான் தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அறம், பொருள், இன்பம் அப்படின்ற விஷயத்துல அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்றத பார்க்கிறோம். பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும் அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது 18.37, 38, 39. யத்ததக்ரே விஷமிவ பரிணாமே மிருதோபமம் தத் சுகம் சாத்விகம் ப்ரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம் விஷயேந்திரிய சம்யோகாத் யத்ததக்ரே மிருதோபமம் பரிணாமே விஷமிவ தத் சுகம் ராஜசம்ஸ்மிருதம் யதக்ரே சானுபந்தே ச சுகம் மோகனமாத்மனः நித்ராலயஸ்ய பிரமாதோத்தம் தத்தாமசுமுத் சமுதாகிருதம். ஹரே கிருஷ்ணா. இப்போ முக்குணங்களின் அடிப்படையில அவங்களுக்கு கிடைக்கிற சுகம், சந்தோஷம் எப்படி இருக்கும்ன்றத நம்ம பார்க்கலாம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா. ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இறுதியில் அமிர்தத்தை போன்றது அப்படின்ற பட்சத்துல இது எப்படி நம்ம எடுத்துக்கணும், ஆரம்பத்துல நம்ம பக்தி சேவை அப்படின்றது நம்மளுக்கு எப்படி இருக்கும், அவ்வளவு விருப்பம் இருக்காது இல்லைங்களா. அவ்வளவு நாட்டம் அதுல நம்மளுக்கு ஈஸியா வராது. ஏன்னா நம்ம நிறைய பிறவைகள் எடுத்திருக்கோம், அதுல நிறைய இந்த புலன்களை சந்தோஷப்படுத்திருக்கோம், மனதையும் ஆசைகளையும் புலன்களையும் நம்ம சந்தோஷப்படுத்திருக்கோம், திருப்திப்படுத்திருக்கோம் இல்லைங்களா. அப்படியே பழக்கப்பட்ட விஷயத்துல இருந்துட்டு நம்மளால திடீர்னு இதெல்லாம் வேண்டாம், பகவானே வேணும், பக்திக்கு வாங்க அப்படின்னும் போது அந்த புலன்கள் மனம் எல்லாம் என்ன பண்ணாது, நம்மளுக்கு நிலையில வராது இல்லைங்களா. அப்ப ஆரம்பத்துல சிறிது எப்படி இருக்கும், கடினமா இருக்கும். 1 ரவுண்ட் சாண்டிங் பண்றதுக்கே நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா
அதே வந்து நம்ம நிலையா மன உறுதியோட நம்ம பக்தியில ஆன்மீகத்துல நம்ம சரி இந்த ஜட உலகத்துல நிறைய ஜென்மங்களை நம்ம இதையே தான் அனுபவிச்சிட்டோம். நம்மளை சுத்தி உள்ள உறவினர்கள், நம்மளோட சந்தோஷங்கள் இதையே பார்த்து பார்த்து நம்ம நிறைய பார்த்தாச்சு, நிறைய பிறவிகள் பார்த்தாச்சு. போதும், இதெல்லாம் வந்து டெம்பரரி. அதெல்லாம் அந்தந்த பிறவியோட நம்ம விட்டுட்டு வந்தாச்சு. இந்த பிறவியில நமக்கு சத்சங் கிடைச்சிருக்கு, பகவானோட பகவத்கீதை கிடைச்சிருக்கு, உபதேசங்கள் கிடைச்சிருக்கு, உத்தம ஸ்லோகங்கள் கிடைச்சிருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நித்தியமான ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு நம்ம வாழ்க்கை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரோம் இல்லைங்களா? அப்போ அந்த பக்தியில நம்மளுக்கு மன உறுதியும் ஆர்வமும் ஏற்பட இறுதியில் அது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அமிர்தமா இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அது அமிர்தம்ன்றது என்னது? பகவானை அடையும் விஷயம். ஆத்மா பகவானை அடையும் போது அதனோட அல்டிமேட் கோல் நம்ம அடைஞ்சிடறோம் இல்லைங்களா வாழ்க்கையில. அப்ப அது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அமிர்தமா இருக்கும் இல்லைங்களா? அதான் நம்ம இங்க பார்க்கிறோம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுன்றது ஆத்மா, செல்ஃப் ரியலைசேஷன், உடல் அல்ல ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு சேவை செய்யறது, பகவானை அடையிறது, இதெல்லாம் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். எந்த சுகம் புலன்களுக்கும் புலனின்ப பொருட்களுக்கும் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகிறதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகிறதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். ரஜோகுணத்தில் உள்ளவங்களோடது எப்படி இருக்கும்? ஆரம்பத்துல சந்தோஷமா இருக்கும். நம்மளோட சென்சஸ் நல்லா சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது, மனம் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும்போது எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப நமக்கு நிறைய ஒரு நல்ல ஸ்வீட் நம்மளுக்கு பிடிச்சது, ரசகுல்லா, குலோப் ஜாமுன் எல்லாம் கிடைக்குது. ஆரம்பத்துல நிறைய அன்லிமிட்டடா சாப்பிடலாம் நீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆரம்பத்துல ரொம்ப சந்தோஷமாயிடுவோம். மனம் விருப்பப்பட்டது, நம்ம நாக்குக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அப்ப என்ன பண்ணுவோம்? நல்லா நம்ம சாப்பிடலாம். அன்லிமிட்டட் வேற சொல்லியாச்சுன்னா நல்லா எடுத்து அமிர்தமா சாப்பிடுவோம். ஆனால் இறுதியில் அது நம்மளுக்கு என்ன பண்ணும்? உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லைங்களா? நம்ம உடலுக்கு அவ்வளவு அந்த சென்ஸை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது அது நம்மளுக்கு விஷமா மாறிடும், உடம்பையே அது கெடுத்துடும். இன்னொரு விஷயம், அதற்கப்புறம் நல்லா அதை திகட்ட சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அதை பார்த்தாலே நம்மளுக்கு பிடிக்காது. அது பார்த்தாலே நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி அலர்ஜி ஆயிடும் இல்லைங்களா? அப்போ ஆரம்பத்தில் அது எப்படி இருக்கும்? விஷமா இருக்கும். இறுதியில் ஆரம்பத்தில் அமிர்தமா இருக்கும், இறுதியில் எப்படி இருக்கும்? விஷமா இருக்கும். எல்லாம் இது ஒரு நாக்குக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, நம்ம புலன்கள் மத்த விஷயங்களும் அப்படிதான். இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் எல்லாமே எப்படி இருக்கும்? ஆரம்பத்துல சந்தோஷமா இருக்கும், இறுதியில அது நம்மளுக்கு என்ன பண்ணிடும்? விஷமா மாறும். இதுலயும் விஷம்ன்றது என்ன நம்ம பார்க்கலாம் பாத்தீங்கன்னா, நம்மளோட புலன்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது என்ன பண்றோம்? இந்த ஜட வாழ்க்கையில் நம்ம சம்பந்தப்படுறோம். அதனால திருப்பி நம்ம எங்கே இருப்போம்? இந்த ஜட உலகத்திலே இருப்போம். பர்த் டெத்ன்ற இந்த பிறப்பிறப்புன்ற சுழற்சியிலே நம்ம இருப்போம். அப்ப நம்மளால பகவானை அடைய முடியாது இல்லைங்களா? அதுதான் ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆத்மாவுக்கு விஷமான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்போ இறுதியில் விஷமாகிறது அப்படின்னு பாக்குறோம். அத்தகைய சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். தன்னுணர்வை காண இயலாத, அதாவது 18.39 தன்னுணர்வை காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தன்னுணர்வு ஆத்மா அப்படின்றது அவங்களுக்கு ஒரு புரிதல் இருக்காது, பகவான்றதும் புரிதல் இருக்காது. அப்ப அவங்களோட எந்த செயலும் அவங்களுக்கு என்ன தராது? சுகத்தை கொடுக்காதுன்றதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே முக்குணங்களின் அடிப்படையில செயலை தூண்டுபவை, செயலை அனுபவிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதுல நம்ம முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல நம்மள எடுத்துக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.41, 42, 43, 44. ब्राह्मण क्षत्रिय विंशाम् शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभवै गुणैः शमोदमस्तप शौचम् शान्तिरार्जमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम् शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युद्धे चाप्यपलायनम् दानमीश्वर भावश्च छात्रं कर्म स्वभावजम् कृषि गौरक्ष वाणिज्यं वैश्य कर्म स्वभावजम् परिचर्यात्मकं कर्मं शूद्रस्यापि स्वभावजम्
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் அப்படின்றத பார்க்கிறோம். வர்ணாசிரமம் அப்படின்னு பார்ப்போம் இல்லைங்களா? அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு கண்ட்ரி அப்படின்னு இருந்தாலுமே நம்ம பார்க்கும்போது என்னது, ஒரு கம்பெனி அப்படின்னு பார்த்தாலுமே அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்கு இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி ஒரு சமுதாயம் அப்படின் போது இந்த 4 பேரும் சேர்ந்ததுதான். பிராமணர்கள் இருப்பாங்க, அவங்க சத்திரியர்களை நல்ல முறையில வழி நடத்துவாங்க. சத்திரியர்களும் அவங்க சொன்னதுதான், நான் ராஜா, எனக்கு இஷ்டப்படி நான் இருப்பேன் அப்படின்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு டெசிஷன் எடுக்கணும்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, முற்றும் கற்றறிந்த என்ன என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கும் பிராமணர்களுக்கு, மெட்டீரியல் நாலேஜ் இல்ல, என்ன தெரிஞ்சிருக்கும், வேதம் தெரிஞ்சிருக்கும், பகவான் கொடுத்த ரூல் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணுவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, வேதத்தின் முறைப்படி, தர்மத்தின் முறைப்படி அரசருக்கு அவங்க எடுத்து சொல்லுவாங்க எது நன்மை தீமைன்றத. அப்ப அரசரும் என்ன பண்ணுவாங்க, பிராமணர்கள் சொன்ன அந்த நல்ல தர்மத்தை எடுத்துக்கிட்டு அவங்க ஆட்சியை நடத்துவாங்க. தன்னோட பிரஜைகளும் தர்ம வழியில இருக்காங்களான்றத அவங்க கரெக்டா அவங்க கவனிப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி முறையில இருக்கும்பொழுது எந்த ஒரு அதர்மமும் நிகழாம பார்த்துக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் வந்து நம்மளோட வர்ணாசிரம தர்மமா இருந்துட்டு இருக்குன்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? வைஷ்யர்கள்ன்றவங்க அவங்க பொருளை ஈட்டுவாங்க. அந்த பொருளை வந்து அதாவது பிசினஸ் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, விவசாயம், பசுவை பராமரித்தல், இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதுல இருந்து வர பணத்தை என்ன பண்ணுவாங்க, வரியா வந்து அரசருக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, நாட்டின் நல்ல முறையில அவங்க ஆட்சி பண்ணுவாங்கன்றதை பார்க்கிறோம். நம்ம சூத்திரர்கள் அப்படின்றவங்க அவங்க இவங்க எல்லாருக்கும் சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுதான் ஒரு முழுமையான உயர்ந்த சமுதாய முறையா நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுல நம்ம என்னென்ன பார்க்க போறோம், பொருள் இயற்கையின் முறையின் அடிப்படையில் 4 வகை ஆசிரமங்கள் நம்ம பார்க்க போறோம். அப்ப 18.42ல பிராமணர்கள் அவங்க வந்து சத்துவகுணத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல பிராமணர்களுக்கான குவாலிட்டிஸ் என்னென்ன அப்படின்றத பகவான் வந்து கொடுத்திருப்பாங்க. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த 9 விஷயமும் அவங்க கிட்ட இருக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அதே வந்து சத்திரியர்கள் எப்படி இருப்பாங்க, சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்தில் இருந்து பிறந்த செயல்கள். அப்ப அவங்களது பேஷன், ரஜோகுணம். பிராமணர்களது சத்துவகுணம், சத்திரியர்களது ரஜோகுணம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இவங்களது வந்து கொஞ்சம் வந்து ரஜோகுணம், கொஞ்சம் தமோகுணம், இது ரெண்டும் கலந்திருப்பாங்க. யாரு, வைஷ்யர்கள். அதுக்கப்புறம் உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். மத்தவங்க எல்லாருக்கும் வந்து இவங்க உதவி செய்யறவங்களா இருப்பாங்க. இவங்களோட தமோகுணத்தின் இயல்பா நம்ம பார்க்கிறோம். மத்தது 18.46. யத பிரவருத்திர்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யர்ச்சர்ய சித்திம் விந்ததி மானவஹ. ஹரே கிருஷ்ணா. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றுகின்றனோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். அப்போ அவங்கவுங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட பிரிஸ்கிரைப் டியூட்டியை அவங்கவுங்க செய்யணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையால் அவங்கவுங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதால், அதுவே அந்த கடமையை செய்யறதாலே அவங்க என்ன பண்றாங்க, பகவானை வழிபட்ட பக்குவத்தை அவங்களால அடைய முடியும். இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க, போர் பண்றாங்க. யாருக்காக, பகவானுக்காக. அப்போ அதுல அவங்களுக்கு என்ன ஏற்படுது, அவங்களோட கடமையை செய்யறதுனாலே அவங்க பகவானுக்கு பக்தியில ஈடுபட்டதை அவங்க அவங்களோட செயல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நிஷ்காம கர்மயோகாவா அக்கர்மாவா இருக்கு இல்லைங்களா? அப்ப அதுல அந்த செயல் மூலியமா அவங்க என்ன பண்ண முடியும், பக்குவத்தை அடைய முடியும் நம்ம பார்க்கிறோம். மத்தது 18.47. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட்ட
இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப அர்ஜுனர் என்ன சொன்னாங்க? எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல, நான் வந்து காட்டுக்கு துறவரம் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க? தன்னோட கடமையை விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க? வேற ஒரு விஷயத்த அவங்க வாழ்க்கையில எடுத்துக்க முயற்சி பண்றாங்க இல்லைங்களா? அப்போ அது என்னது? அது சிறந்தது இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பது சிறந்தது. அப்புறம் ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாப விளைவுகளால். இப்ப அர்ஜுனர் போர் பண்ணா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க? அழிஞ்சு போயிடுவாங்க இல்லைங்களா போர்ல. அப்ப நிறைய சேதங்கள்லாம் ஏற்படும். அப்ப அது பாபமா தான் பார்ப்போம் இல்லைங்களா பொதுவா பார்க்கும்போது. ஆனால் ஒரு சத்திரியன் தர்மத்திற்காக செய்யும்போது அந்த பாப விளைவுகள் என்ன பண்ணாது? அவங்களை என்னைக்குமே பாதிப்பு ஏற்படுத்தாதுன்றதை நம்ம பார்க்கிறோம். பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மதஜ் 18.49. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विगत स्पृहः नैष्कर्म्य सिद्धिं परमां सन्न्यासेनाधिगच्छति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். பகவான் இங்க என்ன சொல்லியிருக்காங்க? கர்ம யோகாவை நமக்கு நினைவுல கொண்டு வராங்க. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகங்களையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால், இதெல்லாம் வந்து துறவரம். எதுல? ஜட உலகத்திலிருந்து துறவரம், ஆன்மீகத்துல நமக்கு நல்ல ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்படும். சரிங்களா? அப்போ அவங்க எப்படி இருப்பாங்க? கர்ம விளைவுகளில் இருந்து அவங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த ஜட உலகத்துல அவங்களுக்கு என்ன ஏற்படாது? கர்மம் வந்து பாதிக்காது. ஏன்னா கர்மத்தினால்தான் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? அடுத்தடுத்த பிறவிகள்லாம் கிடைக்குது. அப்புறம் நம்ம சொர்க்கம் நரகம் இதெல்லாம் நம்ம போயிட்டு வரோம் இல்லைங்களா? அப்போ கர்மம் அப்படின்றது நம்மள பாதிக்க கூடாதுன்னா பகவான் சொன்ன இந்த விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மதஜ் 18.54. ब्रह्म भूत प्रसन्नात्मा न शोचति न कांक्षति सम सर्वेषु मद्भक्तिं लभते पराम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன், இந்த மாதிரி முறையில யார் வந்து நிலை பெற்றிருக்காங்களோ தன்னோட கடமையை திறன்பட செய்யணும். அது பாப விளைவுகளால சூழப்பட்டிருந்தாலும் அந்த பாபம் அவங்கள பாதிக்காது. அதே மாதிரி பற்றற்று செய்யணும். அதாவது பற்றற்று சுய கட்டுப்பாடோடு அப்புறம் பௌதிக சுகத்தை புறக்கணித்து செய்யக்கூடிய செயல், துறவரத்தோடு செய்யக்கூடிய செயலை அதெல்லாம் செய்யும்போது அவங்க எப்படி இருப்பாங்க? தெய்வீகமாக நிலை பெற்றவன்றதை நம்ம பார்க்கிறோம். இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். பகவான் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதனால அவங்க என்ன பண்றாங்க? இன்பத்தோட நித்தியமான சந்தோஷம் ஆன்மீகத்துல மட்டும்தான் கிடைக்கும். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, அமைதியும் கிடைக்கும். ஏன்னா இந்த ஜட உலகத்துல தான் நம்மளுக்கு அமைதி இருக்காது. ஏதாவது ஒண்ணு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு ஒரு கவலை இருக்கு இல்லைங்களா? ஆன்மீகத்துல பகவான் நம்ம சின்ன ஒரு பக்தி செஞ்சாலும் பகவான் நம்ம கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க? அதற்கான ரெசிபிகேஷன் கொடுப்பாங்க. அதாவது நம்ம கிட்ட அவங்க 10 அடி எடுத்து வைப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. யாரு? ஆன்மீகத்துல பகவானை அடையணும்ன்றவங்க இந்த ஜட உலகத்துல எந்த ஒரு விஷயத்துக்கும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? கவலைப்பட மாட்டாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். எல்லாரையும் ஆத்மாவா பார்க்கிறாங்க. இத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இந்த நிலைப்பாட்டோட இருக்கிறவங்க பக்தியில அவங்க தன்னை ஈடுபடுத்திருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். தெய்வீகமான நிலை. மதஜ் 18.55. பக்த்யா மாமாபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ க்யாத்வா விஷதே ததனந்தரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது பக்தியால மட்டுமே பகவானை நம்மளால புரிஞ்சுக்கவும் முடியும், நம்ம பகவானை அடையவும் முடியும்ன்றத பார்க்கிறோம். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். பகவானோட லோகத்தையும் நம்மளால அடைய முடியும். அப்ப பக்தி தான் சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மதஜ் 18.56. सर्व कर्माण्यपि सदा कुर्वाणो मदव्यपाश्रयः मत् प्रसादादवाप्नोति शाश्वतं पदमव्ययम्.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே 9th ஸ்லோகத்திலயும் சாப்டர்லயும் பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. ஆரம்பத்துல சிறு சிறு தவறுகள் சிறு சிறு இடர்பாடுகள் இருந்தாலும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, பக்குவத்தை அவங்க அடைஞ்சிடுவாங்கன்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா வித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் ஆனா என்ன மாதிரி செயல்கள் ஈடுபடணும்ன்றதான் பகவான் நமக்கு இப்ப கொடுத்திருக்காங்க. நிஷ்காம கர்மயோகா நம்ம பார்த்தோம்ல, கர்ம பந்தத்தில் கர்மத்துல பந்தப்படாம இருக்கிறது, அதாவது பற்றுதல் இல்லாம துறவரத்தோட செய்யற செயல்கள் இந்த ஜட உலகத்தில். அப்ப அந்த மாதிரி செயல்கள் சரிங்களா. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் நம்ம எல்லா செயல்களும் செய்வோம், ஆனா அதெல்லாம் எப்படி இருக்கணும், அக்கர்மாவா இருக்கணும். எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 18.58 மாதாஜி. மச்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அத சேத்வம் அஹங்காரான் ந சோஷ்யசி வினங்ஷசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அப்ப பக்தி பகவானோட உணர்வுல பகவான் இதுவரைக்கும் நமக்கு கொடுத்த உபதேசங்கள் அர்ஜுனன் மூலியமா நமக்கு கொடுத்த உத்தம ஸ்லோகங்கள்ல கொடுத்த விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம கடைபிடிக்கும் பொழுது எனது கருணையினால் பகவானோட அனுகிரகத்தின் மூலம் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த கட்டுண்ட வாழ்வின் ஜட உலகத்தில் உள்ள வாழ்வு இருக்கு இல்லைங்களா. கட்டுண்ட வாழ்வு யாருகிட்ட நம்ம கட்டுண்டு இருக்கோம், நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இங்க நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழ்க்கையை வாழலாம், ஆனா நம்ம முக்குணங்களோட தாக்கத்துல இருக்கோம், அதோட அடிமைகளா இருக்கோம் நம்ம பார்க்கிறோம். அப்ப கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம கடந்து விட முடியும். எப்போ பகவான் மீது பக்தியோட நம்ம இருக்கும்போது. ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். அழிந்து விடுவான்றது பகவானை அடைய முடியாது. திரும்ப திரும்ப இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியிலே நம்ம இருக்க வேண்டியது அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணணும், பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும்ன்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.61. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுலயும் நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் என்ன பண்றாங்க, பகவான் சொன்னதை அப்படியே கேட்டு அவங்க அதன் படிக்கு தன்னோட வாழ்க்கையை வாழ்றாங்க இல்லைங்களா. ஆனா என்ன பண்றாங்க அசுரர்கள், அதாவது கௌரவர்கள் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் கேட்டாங்க. ஆனா முக்கியமா திருதராஷ்டிரம் கேட்டாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணல, இதெல்லாம் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல இல்லைங்களா. அதனால என்ன ஆச்சு, அவங்க குழந்தைங்களை அவங்க இழந்தாங்க, ராஜ்யத்தையும் அவங்க ஆளல இல்லைங்களா. அப்போ என்ன ஆகுது, அவங்க அடைய வேண்டிய விஷயத்தையும் அவங்களால அடைய முடியாம கஷ்டப்பட்டாங்கன்ற நம்ம பார்க்கிறோம். அதனால பகவான் கொடுத்த இதுதான் கைடன்ஸ் மேனுவல், நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும், இந்த ஜட உலகத்தில் உள்ள கஷ்டங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளியில வரணும் அப்படின்ற விஷயம் எல்லாம் பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில கடைபிடிக்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 18.61 ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுழுத கடவுளே வழி நடத்துகின்றார் அப்படின்றத பார்க்கிறோம். ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரம் நம்மளோட உடல் இயந்திரம் இல்லைங்களா. நம்ம நினைச்சு மூச்சு விடுறது இல்ல, நம்ம நினைச்சு இதயம் துடிக்கிறது இல்ல, அதெல்லாம் என்ன பண்ணுது, டைஜஷன்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கு, மிஷின் மாதிரி நடந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா. அப்ப ஜடசக்தியால் பகவானோட ஜடசக்தியால் கிடைத்த இந்த உடல் இல்லைங்களா. அப்ப ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளும் நம்ம இந்த ஜட உடல்ல இருக்கோம். நம்மளோட பயணங்கள் நிறைய இருக்கு இல்லைங்களா. வெறும் இந்த வாழ்க்கை மட்டும் இல்ல, ஆரம்பம் எங்கன்னே தெரியாத அளவுக்கு ஆரம்பிச்சு அதுல இருந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பயணப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம கிட்ட அந்த ஃப்ரீ வில்னு கொஞ்சம் இருக்கு இல்லைங்களா. இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம எல்லாமே நல்லதா சொல்லுவோம், எல்லாமே நல்லதா செய்வோம். ஆனா அவங்கதான் படிச்ச எக்ஸாம் நல்லபடியா எழுதி அவங்க வாழ்க்கையை நல்லா அமைச்சுக்கணும். அந்த ஒரு ஃப்ரீ வில் அவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரிதான் பகவான் எல்லாத்தையும் கொடுத்திருக்காங்க, தர்மம் அதர்மம் வேதத்தை கொடுத்திருக்காங்க, பக்தி செஞ்சா என்னை அடைய முடியும், எல்லாத்தையும் பகவான் நமக்கு கொடுத்தாச்சு.
இப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட ஃப்ரீவில் அதை வந்து நம்ம பக்தியில நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு தான் பாக்குறோம். அப்ப என்னைக்கு நம்ம பக்திக்கு நம்ம வரோமோ பகவான் அதை தெரிஞ்சுக்கிட்டு பகவானே வழி நடத்துவாங்க. பக்தியில நம்மள முழுமையா ஈடுபடுத்தி பகவானை அடையறதுக்கான விஷயங்கள் எல்லாமே கைகூடும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இல்லாம ஜட வாழ்க்கையில இருக்கணும் விருப்பப்படுறவங்களுக்கும் பகவான் அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களோட வாழ்க்கையை வழி நடத்துவாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். மத்தது 18.62. तमेव शरणं गच्छ सर्वभावेन भारत तत् प्रसादात् परां शान्तिं स्थानं प्राप्स्यसि शाश्वतम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. யாருக்கிட்ட? நம்ம இதயத்தில் விட்டுள்ள பரமாத்மா. பரமாத்மா இருக்காங்கன்றத நம்ம ஃபர்ஸ்ட் உணரணும். நம்ம ஆத்மா நித்தியமானவங்கன்றத நம்ம உணரணும் இல்லைங்களா? அப்ப பரமாத்மா கிட்ட சரணடையும் போது சரணம் அப்படின்றது கம்ப்ளீட் சரண்டர் அப்படின்னு தான் பார்க்கிறோம். மனம், செயல், சொல் இது எல்லாமே பகவானுக்காக இருக்கணும், பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கணும், தர்ம வழியில இருக்கணும்ன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப முழுமையாக சரணடைவாயாக. யாருக்கிட்ட? பரமாத்மா கிட்ட. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் அடைவாய் அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா ஆன்மீகத்துல அமைதி உண்டு, பகவான் இடத்தை நம்ம பக்தியின் மூலியமா அடைய முடியும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 18.63. इति ते ज्ञानमाख्यातं गुह्याद् गुह्यतरं मया विमृशैतदक्षेषेण यथेच्छसि तथा कुरु. हरे कृष्ण. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை, சரிங்களா, பகவத்கீதைன்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது, மிக உயர்ந்த ஞானம் இது இல்லைங்களா? அப்போ இதை நம்ம எக்க கொடுத்திருக்காங்க, உனக்குன்றது அர்ஜுனன் மூலியமா நமக்கு, சரிங்களா? இவ்வாறு ரகசியத்தை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, இதுல உள்ள எல்லா விஷயங்களும் உத்தம ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் நம்ம கவனமா சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இங்கேயும் பகவான் என்ன பண்ணல, நம்மள கட்டாயப்படுத்தல, பக்தி தான் பண்ணணும், ஜட உலகத்துல நீ எந்த வித சந்தோஷத்தையும் அனுபவிக்க கூடாது அப்படின்றத சொல்லல பகவான். அதான் காருண்யம் நிறைஞ்சவங்க, யாரையும் என்ன பண்ண மாட்டாங்க, கம்பல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பகவான் கிட்ட நம்ம பக்தின்றது அன்கண்டிஷனல் லவ், நம்பிக்கையோட நம்ம கொடுக்குற அன்பு, உன்னதமான அன்பு. அதை கட்டாயப்படுத்தி பகவானாலையும் வந்து நம்ம கிட்ட கேட்க மாட்டாங்க, நம்மளும் வந்து பகவானை புரிஞ்சுக்காம அந்த நிலைக்கு நம்மளாலையும் வர முடியாது இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு பக்தர்கள் சங்கத்துல நிறைய இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும். அப்ப நம்மளால பகவானை புரிந்து கொள்ள முடியும், அப்ப நம்ம பகவானை அடைய முடியும். அதனாலதான் பகவான் யாரையும் கம்பல் பண்றது கிடையாதுன்னு நம்ம பார்க்கிறோம். அங்கே என்ன சொல்றாங்க பகவான், நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னுதான் இங்க நம்ம கிட்ட கொடுத்திருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும், இவ்வளவு விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பக்தி தான் சிறந்தது, பகவான் தான் சிறந்தவங்க, ஆத்மா அழியாதது, பகவானை அடையிறதுதான் அல்டிமேட் கோல் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கணும் அப்படின்றது பகவான்ட்டு நம்ம வேண்டிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.65. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன். இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க, சரிங்களா? பகவான் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், ஆனா பகவான் என்ன பண்றாங்க, ப்ராமிஸே பண்றாங்க. இது பக்தி யோகத்தை பகவான் நமக்கு நினைவுல கொண்டு வராங்கன்றத நம்ம பார்க்கிறோம். என்னை பற்றி நினைத்து மனத்தை பகவான் மேல நிலைநிறுத்தி எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. எத்கரோஷி அப்படின்ற ஸ்லோகம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 9வது அத்தியாயத்துல, எதை செய்தாலும் பகவானுக்காக செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ இதுலயும் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே நம்ம என்ன செயல் செஞ்சாலும் எல்லாமே பகவானுக்காக இருக்கணும். இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. இந்த மாதிரி நிலைப்பாட்டோட இருக்கும்போது பகவானை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுவும் இல்லாம நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்கன்றத பார்க்கிறோம். மத்தது 18.66. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் व्रज அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுவும் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றத பகவான் நமக்கு
குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நம்ம நிறைய தர்மங்கள் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருப்போம் இல்லைங்களா? குடும்ப வழக்கம், சமுதாய வழக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கடைபிடிச்சிட்டு இருப்போம். என்ன தர்மங்களை நம்ம இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாலும் நம்ம என்ன பண்ணணும்? பகவான் அதெல்லாம் விட்டுட்டு பகவானை நம்ம சரணடையணும் அப்படின்றத பார்க்கணும். கிருஷ்ண பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும். உன்னை எல்லா பாப விளைவுகள், ஏன்னா நம்மளுக்கு பயம் இருக்கும் இல்லைங்களா? இது வரைக்கும் நம்ம ஈடுபட்டு வந்திருந்த விஷயங்கள்ல நம்ம விலகி வரோம் அப்படின்னா நமக்கு ஏதோ பாபம் வந்துருமோ இல்ல கஷ்டம் வந்துருமோன்னு பயப்படுவோம் இல்லைங்களா? உன்னை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. இதற்கு வந்து கோவர்தன் லீலா நம்ம வந்து நினைவுல வச்சுக்கலாம். இந்திரனுக்கு தான் பூஜை செய்யணும் அப்படின்னு வந்து இருந்த பட்சத்துல கிருஷ்ணர் என்ன சொன்னாங்க? கோவர்தனுக்கு பூஜை பண்ணலாம். அதனால என்ன ஏற்பட்டுச்சு? இந்திரனுக்கு கோபம் வந்து கஷ்டம் ஏற்பட்டுச்சு. அவ்வளவு அதாவது ஒரு ஒரு தூண் அளவுக்கு இருக்குமா அந்த மழை துளிகள்லாம். சரிங்களா? ஒரு துளியும் அந்த அளவுக்கு வந்து மழை வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதுவே பிருந்தாவனமே வந்து தண்ணீர்ல மூழ்கிற அளவுக்கு ஆச்சு. ஆனா பகவான் என்ன பண்ணாங்க? எல்லாரையும் கோவர்தன் மலை கீழே அழகா 7 நாள் வந்து அரவணைப்போட பாதுகாத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த ஒரு நிலைப்பாடை நம்ம மனசுல வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா கிருஷ்ண பக்தியில ஈடுபடும் பொழுது எவ்வளவு சிரமங்கள் நம்மளுக்கு வந்தாலும் பகவான் நம்மளை கண்டிப்பா பாதுகாப்பாங்கன்ற ஒரு எண்ணத்தோட நம்மளால என்ன பண்ண முடியும்? பக்தி சேவையில நம்மளால நிலை நிற்க முடியும், பகவானை அடைய முடியும். அதை நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றத பகவான் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. மாதாஜி 18.67. இதம் தேனா தபஸ்காய நா பக்தாய கதாச்சன ந சாஷு சூஷவே வாச்யம் ந மாம் யோப்யசூயதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ரகசிய ஞானம் இது ரொம்ப ரகசியமான ஞானம். இப்ப நமக்கு கிடைச்சிருக்குன்னா கண்டிப்பா நம்ம நிறைய சுக்ருதி பண்ணிருப்போம். பகவானோட அனுகிரகம் இருக்கிறதால மட்டுமே நமக்கு பகவத்கீதை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தர்கள் சங்கம் கிடைச்சிருக்கு. நம்ம பகவானை அடையறதுக்கு ஏதுவான எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ யாருக்கெல்லாம் போய் சேரக்கூடாது? தவம் இல்லாதவர்களுக்கோ, சுக்ருதி இல்லைன்னா பக்தி இல்லாதவருக்கோ, பக்தியில ஈடுபாடு இல்லாதவங்களுக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கு, என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கு, சரிங்களா? பகவான் மீது பொறாமைன்றது பிடிக்காத குணம். அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது? என்னைக்குமே சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. எதனால இதெல்லாம் அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடாது? அவங்களால தாத்பரியத்தை புரிஞ்சுக்க முடியாது இல்லைங்களா? அதனால வந்து ஒரு ஆன்மீக முன்னேற்றம் அவங்களுக்கு அந்த அளவு ஏற்படாது. அதனால என்ன பண்ணக்கூடாது? ஒரு இந்த மாதிரி நிலைப்பாட்டோட உள்ளவங்களுக்கு விளக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மற்றது 18.68, 69. நச்சதஸ் 68 ய இமம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வைஷத்ய சம்சயः நச்ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின்மே பிரியகிருத்தமः பவிதா நச்ச மே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த பகவத்கீதை உயர்ந்த ஞானத்தை யாரெல்லாம் வந்து மத்தவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்க என்ன அவங்களோட நிலைப்பாடு என்ன? தூய பக்தி தொண்டுல உறுதியாக அவங்க இருப்பாங்க. பகவானை அவங்க கண்டிப்பா நிச்சயமா அடைவாங்க அப்படின்றத பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். பிரபுபாதா என்ன பண்ணிருக்காங்க? பகவானை பத்தி கிருஷ்ண பக்திய உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க இல்லைங்களா? அப்போ அவங்க என்ன நிலையில இருக்காங்க? உயர்ந்த நிலையில. இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லையா? யார் வந்து பக்தியை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் கொடுக்குறாங்களோ அவங்க எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்மளும் என்ன பண்ணணும்? பக்தியில பகவான் தான் அதாவது பக்தி யோகத்தை எல்லாருக்கும் பகவத்கீதை நம்ம எல்லாருக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.70. அத்யேஷதே சய இமம் தர்ம்யம் சம்பாதமாவயோஹோ ஞான யஜ்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாமிதி மே மதிஹி. ஹரே கிருஷ்ணா.
கிருஷ்ண மாதாஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். அப்போ இந்த உரையாடலை கேட்கிறாங்க இல்லைங்களா? அதாவது பகவத்கீதையை எல்லாருக்கும் பகவானை பத்தி எல்லாருக்கும் கொடுக்கறவங்க பகவானுக்கு மிகவும் பிரியமானவங்க. அதே மாதிரி பகவானை பத்தி கேட்கும் பொழுது அவங்களுடைய நிலைப்பாடு என்ன ஆகுது? நமது இந்த புனிதமான உரையாடல், பகவத்கீதை உரையாடல், அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்குமான உரையாடல், அத யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு புரிதல் வந்துடும். பகவான் தான் உயர்ந்தவங்க, நம்ம பகவானை அடையணும் பக்தி சேவையின் மூலியமான்றது அவங்களுக்கு தெரிய வந்துடும் இல்லைங்களா? அப்ப தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 18.71. श्रद्धावाननसूयश्च शृणुयादपि यो नरः सोऽपि मुक्तशुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாப விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? நம்பிக்கையோட கேட்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்புறம் பொறாமை அதுவும் இருக்கக்கூடாது. இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவங்க என்ன பண்ணுவாங்க? பாப விளைவுகள், அவங்க கிட்ட நிறைய பாபங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தொலைந்து புண்ணியம் செய்தவர்கள் வாழும் புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.73. अर्जुन उवाच नष्टो मोहस्मृतिर्लब्धा त्वत्प्रसादान् मयाच्युत स्थितोऽस्मि गतसन्देह करिष्ये वचनं तव. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், இது இந்த நிலைப்பாடு, இப்ப அர்ஜுனர் என்ன நிலைப்பாடுல இருக்காங்களோ அது நம்மளுக்கான நிலைப்பாடு. ஏன்னா நம்ம யாரோட இடத்துல இருந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம்? அர்ஜுனர் தூய பக்தர், அவங்க மூலியமா பகவத்கீதையை பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப இவ்வளவு ஸ்லோகங்களையும் நம்மளும் கேட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ அர்ஜுனர் என்ன நிலைப்பாட்டுல இருக்காங்களோ அந்த வழியில நம்மளும் பின்பற்றணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது, தெளிவு ஏற்பட்டுருச்சு. பகவான் தான் உயர்ந்தவங்க, பக்தியில பகவானை நம்ம அடையணும் அப்படின்னு பார்க்கிறோம். தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றேன். இது வரைக்கும் நம்ம மறந்துருந்தோம் இல்லைங்களா? பகவான் யாரு, நம்ம நித்தியமான ஆத்மா, பக்தி சேவை செய்யணும், பகவானுக்கு பகவானை அடையணும், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டோம்? நிறைய பிறவிகள்ல நம்ம மறந்துட்டோம். அப்போ இப்போ நமக்கு பகவத்கீதை கேட்டதுக்கு அப்புறம் நமக்கு அதெல்லாம் நினைவில் வருது. தங்களது கருணையால், அதுவும் பகவானோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அது நிகழும். தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். பகவானை அடையணும், பக்தி சேவையில் ஈடுபடணும்ன்றது நம்ம உறுதியோட இருக்கணும். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். நமக்காக பகவான் கொடுத்த உபதேசங்களை நம்ம என்ன பண்ணணும்? வாழ்க்கையில நம்ம செயல்பாட்டுல கொண்டு வரணும். அப்பதான் நம்ம பகவத்கீதை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு தாத்பரியம் உண்டு. மாதாஜி 18.74-75. संजय उवाच इत्यहं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादमिमं शौषम् अद्भुतं रोमहर्षणं व्यासप्रसादाच्युतवान् एतद् गुह्यमहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयं. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். எப்பயுமே நம்ம யாரோட உரையாடலை கேட்கணும்? டாக் ஷோ எல்லாம் இருக்கு இல்லைங்களா, டிவில, அதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. நம்ம என்ன கேட்கணும்? மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடல். அதெல்லாம் எங்க இருக்கு? பகவத்கீதையில அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்குமானது மகாத்மாக்களின் உரையாடல். அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படுது? செல்ஃப் ரியலைசேஷன் ஏற்படுது இல்லைங்களா? அதே மாதிரி பாகவதம், அதுவும் பாத்தீங்கன்னா நிறைய மகாத்மாக்கள், பிரம்மா, நாரதர், வியாசர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பரிஷித் மகாராஜ், சுகதே கோஸ்வாமி, சுத கோஸ்வாமி, அதுக்கப்புறம் நைமிஷாரண்ய ரிஷிகள், இந்த மாதிரி சௌனக ரிஷிகள், அப்புறம் விதுரர், மைத்ரேயர், இந்த மாதிரி நிறைய பேர், நிறைய மகாத்மாக்கள், அவங்களுக்கு இடையிலான உரையாடலை நம்ம அங்கேயும் பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி உரையாடலை கேட்கும்போது நமக்கு என்ன ஏற்படும்? நல்ல நல்ல விஷயங்கள் ஏற்படும், ஆன்மீகத்துல முன்னேற்றம், செல்ஃப் ரியலைசேஷன் நமக்கு ஏற்படும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயக்கூச்சம் ஏற்படுகிறது. வியாசரின் கருணையால், இது யார் சொல்றாங்க? சஞ்சயன் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன்.
நம்ம இருக்கலே மிக ரகசியமான உரையாடல் பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் தான் நம்ம என்ன பண்ணணும் அவசியம் தெரிஞ்சுக்கணும்ன்ற நம்ம பார்க்கிறோம். இது யாரால வந்து சஞ்சயன் தெரிஞ்சுக்கிட்டாங்க? வியாசர் அவங்களுக்கு ஞான திருஷ்டி கொடுத்தாங்க இல்லைங்களா? அவங்களோட அனுகிரகம், குருவோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நமக்கு இந்த உத்தம ஸ்லோகங்கள் நமக்கு கிடைக்க பெறும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 18.76 ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்வாதமிமம் அத்புதம் கேசவார்ஜுனயோஹோ புண்ணியம் கிருஷ்யாமி ச முகுர்முகு. ஹரே கிருஷ்ணா. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். இதைதான் நம்மளும் வந்து எடுத்துக்கணும். சஞ்சயன் அவங்களோட நிலைப்பாட்டுல மீண்டும் மீண்டும் நினைத்து, ஏன்னா மறந்துடுவோம் இல்லைங்களா? மறுபடியும் இந்த ஜட உலகத்துல வெளியில அப்படி போனோம்னா மறந்துரும் இல்லைங்களா? மாயையோட தாக்கத்துல நம்ம வந்துரும். அதனால என்ன பண்ணணும்? இந்த மாதிரி விஷயங்களை, உத்தம ஸ்லோகங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 18.78 எஸ் மத்தது. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதி ध्रुवा नीतिर्मतिर्मम यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूति ध्रुवा नीतिर्मतिर्मम. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे मोक्षसन्न्यास योगो नाम अष्टादशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது 18.78 ஸ்லோகத்துல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படிங்க நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ எங்கெல்லாம் பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனர் பியூர் டிவோட்டி, சரிங்களா? கிருஷ்ணரோட பியூர் டிவோட்டிஸ் அர்ஜுனன் அந்த மாதிரி இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் என்ன இருக்கும்? நிச்சயமான செல்வம்ன்றது பக்தி. சரிங்களா? அதுதான் வந்து நம்ம இங்க எப்பயுமே எடுத்துக்கிற ஒரு விஷயம். வெற்றி, பக்தியில வெற்றி அடையிறது. அசாதாரணமான வலிமை, எவ்வளவு இந்த மாயையில நம்மளுக்கு சிரமங்கள் வந்தாலும் அதெல்லாம் நம்மள தாக்காத அளவுக்கு, மாயையால வர கஷ்டங்கள் நம்மள தாக்காத அளவுக்கு அசாதாரணமான வலிமை. நியாயம், தர்மம், அது எப்பயுமே நிலைச்சு இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? நம்ம பகவத்கீதையில 18 days கோர்ஸ் level 1 நம்ம வந்து பார்த்திருக்கோம். தேங்க்யூ சோ மச். வாஞ்சா கல்பத்தருப்பஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபோ வைஷ்ணவோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. அவசியம் பகவத்கீதையில் உள்ள ஸ்லோகங்களை நம்மளும் கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி.